டீம் இங்கே பாருங்கள், நம்ம கூட இப்போ ஒரு கெஸ்ட் இருக்கார். யாருன்னு பாருங்கள். யாரோ கொண்டு வந்து வீட்டில் பிறந்த பெண்குட்டி இதை வந்து ரோட்டில் விட்டாங்க. அப்போ பஸ் இது மேலே ஏற்றிருக்கோம். அந்த டிரைவர் வந்து நிறுத்தி அதுக்கப்புறம் இங்கே பேரூராட்சி ஆஃபீஸில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. பசியோடு இருந்துச்சு. அப்புறம் பால் வாங்கிட்டு வந்து நைட்டு அண்ணா கொடுத்தாங்க. காலையில் வந்து நான் வாங்கிட்டு வந்து பால் ஊற்றினேன். இப்போ இவன் எங்கே போகிறான்னா, எங்கே போகிறீங்க? கார்த்தி அண்ணா வீட்டுக்கு. ஸோ கார்த்தி அண்ணா இவர் தான் வந்து இப்போது இவளை இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சு வளர்த்த போகிறாரு. சரி கார்த்தி அண்ணா, ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ஓகே.